நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய மருத்துவ குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். மகிழ்ச்சி அடைகிறேன். ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி திரும்பி அதை தான் சொல்ல போகிறேன். கடவுள் நம்மளை படைப்பதற்கு முன்பாக அரிய வகையான பொக்கிஷங்களை நமக்கு இந்த உலகத்திற்கு படைத்திருக்கிறார். இயற்கை நமக்கு தந்த எத்தனையோ விஷயங்களை நாம் பயன்படுத்தி இயற்கையுடன் சேர்ந்து எந்தவித குறைபாடு இல்லாமல், நோய் இல்லாமல் 100 ஆண்டு காலம் வாழ்வதற்கான எல்லா வழிமுறைகளையும் நமக்கு தந்திருக்கிறார். நாம் கற்றுக்கொண்டு அதுபடி நடந்தால் நாம் நோயின்றி வாழலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்போம். எத்தனை கோடி பணங்கள் நம்மளை சுற்றி இருந்தாலும் நோய் என்ற ஒரு விஷயங்கள் நம் மனதில் வந்துவிட்டாலே நாம் வாழ்க்கையில் வாழ்கிறது மிகவும் கடினம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்போது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே கர்ப்பிணி பெண்களுக்கு, குழந்தை பெற்றவங்களுக்கு எப்படி பால் சுரக்கிறதை பற்றிலாம் நம்ம சொல்லியிருந்தோம். மிக பயனுள்ளதாக இருந்துன்னு சொல்லி நிறைய பேர் எங்களுக்கு கால் பண்ணி பேசியிருந்தாங்க. மிக்க மகிழ்ச்சி. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் பார்த்திங்கன்னா, குழந்தை உண்டாயிருக்கிற, அதாவது கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் எந்த வகையான உணவுகள் சாப்பிட்டால் தன்னுடைய குழந்தைக்கு மிகவும் அரியதாக இருக்கும், அற்புதமாக இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது ஈஸியான விஷயங்கள், உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. தினசரி பார்த்திங்கன்னா, டெய்லி பார்த்திங்கன்னா ஒரு மாம்பழம் கண்டிப்பாக அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல்லாம் செத்திக்கிட்டு நல்ல மாம்பழமாக இருக்கணும். இந்த கல் வச்சு பழக்க வச்சது அதே மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இயற்கையாகவே பழுத்த நல்ல மாம்பழம் இருந்துச்சு அப்படின்னா, பக்க விளைவு இல்லாத வீட்டு பக்கத்தில் மரங்களில் உள்ள மாங்காய் எடுத்து நம்ம வீட்டில் பானையில் வைக்கூல் வச்சு அதை மாம்பழமாக்கி அதில் தினசரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாம்பழம் சாப்பிட்டு வரணும். இது குழந்தைக்கு மிகவும் ஊட்டச்சத்தாக இருக்கும். நம்ம சாப்பிட போகிற ஒவ்வொரு மாம்பழமும் குழந்தைக்கு மிகப்பெரியான ஊட்டச்சத்து. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் பார்த்து பேரிச்சம்பழம் இருக்குல்ல, டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தையுடைய வளர்ச்சிக்கு நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பால் சுரக்கிறதுக்கும் அது ரொம்ப தேவையாக இருக்கும். கண்டிப்பாக டெய்லி நீங்கள் 2-3 பேரிச்சம்பழம் சாப்பிட்லாம். நல்ல பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. எண்ணெய் தடவி கடைகளில் போலியாக வித்திட்டிருக்கப்பட்ட பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிடக்கூடாது. நான் சொல்லிகிட்டு இருக்கிறது ஒரிஜினல் பேரிச்சம்பழம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம குழந்தை பிறக்க போகிறோம். தவம் இருந்து கஷ்டப்பட்டு 9 மாதம் 10 நாட்கள் இருந்து பிறக்கிற அந்த குழந்தைக்கு கொடுக்குற அந்த உணவு மிகவும் தெளிவானதாகவும் பக்க விளைவும் இல்லாத உணவை கொடுக்கணும். சரிங்களா? அதை கொடுத்துட்டு வாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, நெல்லிக்காய், அதாவது காட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லப்பட்ட இயற்கையாக வளர்ந்த நெல்லிக்காய் பெருசாக வச்சுருப்பாங்களே கடையில், பார்த்துருக்கீங்களா? அது இல்லை. அது விற்பனைக்காக செய்யப்பட்ட நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காய் சொல்லலை, ஒரிஜினல் காட்டு நெல்லிக்காய். டெய்லி பார்த்தீங்க அப்படின்னா 2 அல்லது 3 நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தீங்கன்னா குழந்தைக்கு அது ஒரு மிகப்பெரிய ஊட்டச்சத்து டானிக்காக அமையும். கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. உங்களை போன்ற பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. மேலும் நம்மளுடைய அடுத்த மருத்துவ குறிப்பில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.